ரொம்ப சுலபமா 10 நிமிஷத்துல கம்மியான இன்கிரீடியன்ஸ் வச்சு ஒரு அருமையான சிக்கன் புலாவ். அரிசியை மட்டும் நீங்க ஊற வைக்க டைம் கொடுத்தீங்கன்னா போதும், ஈஸியா செஞ்சிடலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? நான் ஒரு 1/2 kg அளவுக்கு பிரியாணி அரிசி ஒரு பாத்திரத்துல அளந்துட்டு அதை இதுல சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு 1/2 hour ஊற வச்சிருங்க. ஒரு ப்ரெஷர் குக்கர்ல 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சமா எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு பல்லாரி பொடிசா நறுக்கி சேர்த்துட்டு 3 பச்சை மிளகாய், பிரிஞ்சி இலை, மல்லி, டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மைய வதக்கிக்கலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு ஹோல் பெப்பர் சேர்த்துட்டு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் சேர்த்து உப்பு, மஞ்சள் ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிக்கன் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்தா போதும். பாஸ்மதி அரிசி அளந்த கப்ல 1க்கு 1.25 அப்படின்ற அளவு தண்ணி சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதி வந்ததும் நம்ம ஊற வச்ச அரிசியை வடிகட்டி இதுல சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிட்டு கொதி வந்ததும் க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேம்ல வச்சு 2 விசில் ப்ரெஷர் குக் பண்ணி ஆஃப் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சிக்கன் புலாவ் ரெடி. ஒரு கிரேவி மட்டும் சைட்ல வச்சுட்டு சூடா சர்வ் பண்ணீங்க அப்படின்னா அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.